வணக்கம். இது சேனலோட முதல் பதிவு. கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது புதுசாக கற்றுப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையோட வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்மளோட பிசியில் இல்லை லேப்டாப்பில் எப்படி ஆண்ட்ராய்ட் 7.1 நோகட் ஓஎஸ் பர்மனெண்ட்டாக இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் ஓஎஸ் போட்டதுக்கப்புறம் உங்கள் பிசியை இல்லை லேப்டாப்பை நீங்கள் 2-in-1 யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்படி இந்த ஓஎஸ் போடுறதுனால உங்களோட விண்டோஸ் ஓஎஸ்க்கோ இல்லை உங்களோட ஃபைல்ஸ்க்கோ எந்த ப்ராப்ளமும் வராது. நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா ஓகேவா. ஃபர்ஸ்ட் உங்களோட பார்ட்டிஷனை ஸ்ப்ளிட் பண்ணணும். அதாவது இந்த மாதிரி உங்கள் ஆண்ட்ராய்டு ஓஎஸ்க்கு எவ்வளோ இன்டர்னல் மெமரி நீங்கள் கொடுக்க போகிறீங்களோ அதை இந்த மாதிரி ஒரு பார்ட்டிஷனை வச்சுக்கோங்க. நான் இங்கே 32 GB யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம், அது உங்களோட இருக்கும். ஆனால் நீங்கள் சூஸ் பண்ணுற அந்த பார்ட்டிஷன் ஃபுல்லி ஃபார்மேட் பண்ணதாக இருக்கணும். எந்த ஃபைல்ஸுமே இருக்கக்கூடாது. இந்த வாய்ஸ் போடுறதுக்கு நமக்கு தேவையானது இந்த 2 ஃபைல்ஸ் தான். இது கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ரூஃபஸ் 3.0 ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதுதான் இதோட இன்டர்ஃபேஸ். இதில் மேலே டிவைஸுங்கிறதுல உங்களோட பென்ட்ரைவோட ஸ்டோரேஜை அதாவது நீங்கள் எந்த பென்ட்ரைவ் இப்போ கனெக்ட் பண்ணுவீங்களோ அந்த பென்ட்ரைவோட ட்ரைவை நீங்கள் அலோகேட் பண்ணணும். நீங்கள் பூட் செலெக்ஷன் எப்போயுமே அதில் ஆல்ரெடி டிஸ்க் ஆர் ஐஎஸ்ஓ இமேஜ் தான் இருக்கும், அதை அப்படியே விட்டுருங்க. தென் நீங்கள் அந்த செலக்ட்டுங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைல் மேனேஜர் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் உங்களோட ஆண்ட்ராய்டு ஓஎஸ், அதாவது இதை எங்கே நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த ஃபைல் லொக்கேஷனை கிளிக் பண்ணி அந்த ஆண்ட்ராய்டு ஓஎஸை ஓப்பன் பண்ணணும். நான் இப்போ ஓப்பன் கொடுத்துட்டேன். இதில் அவ்வளோதான். வேறு எதுவும் செக் பண்ண வேணாம். ஸ்டேட்டஸ் ரெடின்னு வந்துருச்சு. அதுதான் நம்மளுக்கு தேவை. ஸோ நம்ம ஸ்டார்ட் கொடுக்குறோம். ஒரு மெசேஜ் ஒன்று காட்டுது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரைட் இன் ஐஎஸ்ஓ இமேஜ் மோட் கொடுத்துட்டு நீங்கள் ஓகே கொடுக்க வேண்டியதான். தென் நம்மளுக்கு ஒரு வார்னிங் மெசேஜ் காட்டும். இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஓகே கொடுத்துருங்க. ஸோ நம்மளுக்கு இப்போ ஸ்டேட்டஸ் ரெடி ஆகி ஆண்ட்ராய்டு யூஸ் உங்கள் பென்ட்ரைவ் காப்பி ஆகும். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, அது கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. ஸோ இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ரெடின்னு வந்ததுக்கப்புறம் நீங்கள் க்ளோஸ் பண்ணிடலாம் அந்த அப்ளிகேஷனை. இப்போ உங்கள் பென்ட்ரைவ் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பென்ட்ரைவ் செலக்ட் பண்ணிங்களோ அந்த பென்ட்ரைவ் ஓப்பன் பண்ணி பாருங்கள். உள்ளே ஆண்ட்ராய்டு ஓஎஸ் இருக்கும், ஃபைல் இருக்கும். அதை நம்ம இன்ஸ்டால் பண்ணுறது தான் இப்போ நம்மளோட அடுத்த வேலை. இப்போது உங்கள் லேப்பை ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களோட பென்ட்ரைவ் எஜெக்ட் பண்ணாமல் லேப்லேயே வச்சுருங்க. ஓகே, இப்போ நம்மளுக்கு ஆண்ட்ராய்டு ஓஎஸ் லோட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி வந்துடுச்சு. இதில் நீங்கள் இன்ஸ்டால் ஆண்ட்ராய்டு x86 டு ஹார்ட் டிஸ்க்குங்கிற ஆப்ஷனை என்டர் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி சில விஷயங்கள் வரும். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போகும். ஓகே, இப்போ உள்ளே வந்துடுச்சு. இதுதான் முக்கியமான பார்ட்டு. இதில் நீங்கள் ஆண்ட்ராய்டு ஓஎஸ்க்குன்னு நான் ஃபஸ்ட்டு காமிச்சதில்ல, அதை நீங்கள் அலோகேட் பண்ணணும். இப்போ நான் அந்த 32 GB பார்ட்டிஷனை அலோகேட் பண்ணியிருக்கேன். இதில் என்டர் பண்ணணும் டூ நாட் ஃபார்மேட் என்டர் பண்ணிட்டீங்கன்னா டூ யூ வாண்ட் டு இன்ஸ்டால் பூட் லோடர் கிரப் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். எஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் அடுத்து இந்த மாதிரி ஒரு வார்னிங் காட்டும். அதாவது கிரியேட் பூட் ஐட்டம் ஃபார் விண்டோஸ், எஸ் கொடுங்க. அடுத்த கொஸ்டினுக்கும் நீங்கள் எஸ் கொடுக்கணும். இப்போது ஆண்ட்ராய்டு ஓஎஸ் ரைட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது ஃபுல்லாகிற வரை கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நான் அதை ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது கம்ப்ளீட் ஆக போகுது. ஓகே, கம்ப்ளீட் ஆகிடுச்சு. தென் ஒரு கன்ஃபார்ம் மெசேஜ் காட்டும். ஆர் யூ ஷூர் வாண்ட் டு கிரியேட் த இமேஜ், எஸ் கொடுங்க. இப்போது ஒரு ப்ளீஸ் இன்புட் சைஸ் ஆஃப் த டேட்டா .img இன் எம்பி அப்படின்னு கேட்குதா. இது உங்கள் ரேம் சைஸ். அதாவது நீங்கள் என்ன கொடுக்குறீங்கன்னா இதுதான் உங்கள் ரேம் சைஸ். இப்போ இதில் 512ங்கிறது டிஃபால்ட்டாக இருக்கும். எனக்கு 2 GB வேணும். அதனால் நான் 2048ன்னு கொடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரேம் இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு. இப்போ ஆண்ட்ராய்டு ஓஎஸ் இன்ஸ்டால்டு சக்ஸஸ்ஃபுல்லி. இப்போ நீங்கள் ரீபூட் பண்ணுங்கள். நீங்கள் ரீபூட்னு அங்கே என்ட்ரு அடித்ததுக்கப்புறம் உங்களோட பென்ட்ரைவை உடனே ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் நீங்கள் காட்டும். இது லாஸ்ட்டாக இருக்கிறது உங்கள் விண்டோஸ், ஃபஸ்ட்டு இருக்கிறது ஆண்ட்ராய்டு. இந்த மற்ற 3 நான் அப்புறமா சொல்கிறேன். இதில் இந்த ஃபஸ்ட்டு உள்ளது தான் இப்போ நீங்கள் என்டர் பண்ணணும். ஃபஸ்ட்டு உள்ளதை என்டர் பண்ணி உள்ளே போங்க. இந்த மாதிரி லோட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டோட லோகோ தெரியும்.
ஓகே, நம்ம சக்ஸஸ்ஃபுல்லி இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இப்போது ஆண்ட்ராய்டுக்குள்ளே நம்ம போயாச்சு. வெல்கம். இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மொபைலில் எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி செட்டிங்ஸ் செட்டப் பண்ணிக்கோங்க. இதில் உங்கள் நேம் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுங்க. இதில் லான்ச்சர் ஆப்ஷன் கேட்கும். அதில் லான்ச்சர் ஹோம் கொடுத்து ஆல்வேஸ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இது ஆண்ட்ராய்ட் 7.1 நோபட்டோட இன்டர்ஃபேஸ். நீங்கள் கிளிக் பண்ணி மெனு போய் பார்த்துக்கலாம், எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம விண்டோஸ் ஓஎஸ்க்குள்ளே எப்படி போகிறோம் லாஸ்ட்டு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள், அது வந்து உள்ளே போகும். ஸோ நம்மளுக்கு விண்டோஸ் ஓஎஸ் வந்துடுச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம எப்படி ஆண்ட்ராய்டு ஓஎஸ் பிசி இல்லைனா லேப்டாப்பில் இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. முக்கியமாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.